ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு என்ஆர்ஜி ஹெல்த் கேர். நான் டாக்டர் அகிலா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் எஸ்பெஷலி கொரோனா பேஷண்ட்ஸ் ரெக்கவர் ஆகிறப்போ அவங்க நிறைய டைம் காஃப் தொடர்ந்து இருக்குது, இருமல் கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதுவரையும் நீங்கள் என்ஆர்ஜி ஹெல்த் கேர் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்காக நிறைய ஹெல்த் ரிலேட்டட் டிப்ஸ் கொடுத்துட்ருக்கோம். இருமல் ட்ரை காஃபாக இருக்கலாம், இல்லை அது வெட் காஃப், அதாவது சளியோடு சேர்ந்து இருக்கலாம். மெயினாக ட்ரை காஃப் தான் காமனாக சொல்கிற கம்ப்ளைண்ட்டு. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட உடம்புல உள்ள நீர்ச்சத்து அளவை நல்லா சீராக வச்சுக்கணும். தண்ணி குடிக்கிறப்போ அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சம் அளவு குடிச்சுக்கணும். நிறைய ஒரே நேரத்தில் குடிக்காமல் கொஞ்சம் கொஞ்சம் அளவு குடிச்சுக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் வெதுன்னு உருக்க தண்ணியை குடிச்சிக்கிறது நல்லது. இதனால என்ன ஆகுதுன்னா உடம்புல ஹைட்ரேஷன் மெயின்டைன் ஆகும். தொண்டைக்கு பின்னாடி அந்த ஈரச்சத்து இருந்துகிட்டே இருக்கிறதுனால வறட்டு இருமல் வர்றது கம்மியாகுது. ரெண்டாவது ஸ்டீம் இன்ஹலேஷன். ஆவி பிடிக்கிறதுனால என்ன ஆகும்னா அந்த மாய்ச்சர் கண்டென்ட் அதிகமாகி ஃப்ளம் இருந்ததுன்னா அதுவும் லூசன் அப் ஆகி வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எத்தனை தடவை ஆவி பிடிக்கணும்னா 2லேருந்து 3 தடவையாவது ஆவி பிடிக்கணும். ஒவ்வொரு தடவையும் ஒரு 10 மினிட்ஸ் ஆவி பிடிக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதில் நீங்கள் கார்வால் ப்ளஸ் அந்த மாத்திரை போட்டு பண்ணாலும் சரி, இல்லை ப்ளைனாக ஆவி பிடிச்சாலும் சரி. மூணாவது நம்ம சிட்டிங் பொசிஷன், அதாவது உட்கார்றப்பையோ இல்லை படுக்கிறப்பையோ சில பொசிஷன் இருமலை கம்மி பண்ணும். உட்கார்றப்போ லேசாக முன்னாடி குமிஞ்ச மாதிரி உட்கார்றது, அதே மாதிரி படுக்கிறப்பையும் சைடில் படுக்கிறது நல்லது. அது எல்லாமே லங்ஸில் உங்களுக்கு காஃபை கம்மி பண்ணுது. அதை தவிர காஃப் சளியோடு சேர்ந்து இருந்ததுன்னா சில ப்ரீதிங் டெக்னிக் நம்ம ஃபாலோ பண்ணோன்னா அந்த சளியை நம்ம வெளியில் கொண்டு வரலாம். போன வீடியோவில் அந்த 3 ப்ரீதிங் டெக்னிக் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். அது என்னென்னா ஃபஸ்ட்டு ரிலாக்ஸ்டு ப்ரீத்திங், நார்மலாக உட்காந்து ப்ரீத் பண்ணுற மாதிரி பண்ணுறது. ரெண்டாவது டீப் ப்ரீத்திங், ஆழமாக மூச்சு விடுறது. மூணாவது ஃபோர்ஸ்டு ப்ரீத்திங் அப்படின்னு சொல்கிறது. அது மூணுமே கிளியராக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோஸ் போட்டிருக்கோம். அதை நீங்கள் பாருங்கள். 5வது டிப்ஸ் என்னென்னா, நம்மளோட உணவு முறையில் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறது, எஸ்பெஷலி ஹனி வார்ம் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறது, ஜிஞ்சர் டீ குடிக்கிறது. இந்த மாதிரி சில டிப்ஸ் நம்ம ஏற்கனவே நார்மல் சளிக்கு யூஸ் பண்ணுவோம். அது இந்த பீரியட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். பாலில் மஞ்சள் போட்டு குடிக்கிறது, இது எல்லாமே நமக்கு எஃபெக்டிவாக தான் இருக்கும். இந்த 5 டிப்ஸையும் யூஸ் பண்ணோன்னா கொரோனா இன்ஃபெக்ஷன் மட்டும் இல்லை, எந்த விதமான சளி இருமல் போன பிறகும் ட்ரை காஃப் இருக்கிறது இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இதை ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.